இயேசுவின் சீசரில் மனசரை பார்த்து கேட்ட கேள்விகளில் ஒன்று எபிரேயர் 2:4. இவ்வளவு பெரிதான இரட்சிப்பு குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம் என்று கேட்டார். எபிரேயர்கள் இவ்வுலகில் தங்கள் இஷ்டப்படி தாங்கள் உண்டு பண்ணின தெய்வங்களை வழிபட்டு எவ்வித ஒழுக்கம் இல்லாமல் துன்மார்க்கமாய் வாழ்ந்து வந்தபோது இக்கேள்வியை கேட்டார். மனிதர்கள் செய்யும் பாவங்களுக்கு தண்டனை உண்டு. பாவங்களிலிருந்து மீட்டு ரட்சிப்பதற்காகவே தேவன் இயேசு கிறிஸ்து என்ற மனிதனாகி உலகத்தில் பிறந்து பாவமே செய்யாமல் பரிசுத்தராய் வாழ்ந்து சிலுவையில் தன்னையே பலியாக்கி ரத்தம் சிந்தி மரித்தார். அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு ரட்சிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. 3 மிகப்பெரிய நன்மைகள் அதனால் நமக்கு உண்டு. முதலாவது, பாவத்திலிருந்து விடுதலை. இயேசு எனக்காக மரித்தார் என்று விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது அவர் நம் உள்ளத்தில் வந்து தங்கி தீய சிந்தனை, தீய எண்ணம் கொண்டு தீய பாவ செயல்களை செய்யாதிருக்க நம்மை விடுவிக்கிறார். இரண்டாவது, பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலை. பாவம் செய்கிற ஆத்மா சாகும். நாம் செய்த ஜென்ம கர்ம பாவங்களுக்கு அக்கினியும் கந்தகமும் எரிகிற நரகமே நாம் மரித்தபின் நமக்கு கிடைக்கும் பலன். அந்த தண்டனையிலிருந்து விடுதலை. மூன்றாவது, பரலோக வாழ்வு. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். மரணத்திற்கு பின் நமது ஆன்மா மோட்சமாகிய நித்திய ஜீவனுக்குள் நிரந்தரமாக வாழும். மிகுந்த பக்திமானாகி அவர் தான தர்மங்கள் செய்பவர். பூஜை புனஸ்காரங்களில் தவறாமல் செய்வதன் மூலம் அவர் நம்பிக்கைப்படி 7 பிறவிகளில் மறுபிறப்பில் நல்ல பிறப்பு கிடைக்கும். 7 பிறவிகள் முடிந்த பின் மோட்சம் செல்லலாம் என்று கூறி வருவார். ஒரு நாள் இரவு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு ரத்தம் சிந்திய நிலையில் காட்சியளித்து, உனக்காக நான் மரித்தேன், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று கூறியுள்ளார். கண் விழித்து பார்த்த அவர் எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டும் ஒன்றும் காட்சி தரவில்லை. எனக்காக தன் ஜீவனை கொடுத்த இயேசுவே உண்மையான தெய்வம் என்று விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதுடன் பிறருக்கும் சாட்சி பகிர்ந்து வருகிறார். எனக்கு பிரியமானவர்களே, மோட்சம் சேர வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வதுதான். உன் வருகைக்காக அழைப்புக்காக அவளோடு நான் அருகே நிற்கிறார். இயேசுவே வாரும் என்று இன்று அவரை உன் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வாயா?